சுயநலமில்லாமல் நீ நீட்டும் கரங்களும் மற்றவர்களின் துன்பத்தைக் கண்டு உருகும் உன் மனமும் எனக்கு மிக பிடித்தமானவை. பிறருக்கு நீ செய்யும் ஒவ்வொரு சிறிய உதவியும் நேரடியாக என்னை வந்து அடைகிறது. உன்னுடைய இந்த தியாக உணர்வும் கருணையும் உனக்கு அளவில்லாத புண்ணியத்தைச் சேர்த்துக்கொண்டே இருக்கிறது. நீ செய்யும் தர்மம் உன் தலைமுறையை காக்கும் கவசமாக எப்போதும் கூடவே நிற்கும். மற்றவர்களின் நலனுக்காக வாழும் உனக்கு ஒருபோதும் குறையோ துன்பமோ வர நான் விடமாட்டேன். நீ பிறரின் கண்ணீரை துடைக்கும்போது உன் வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களை நான் தானாகவே அகற்றிவிடுவேன். பிறருக்கு உதவி செய்யும்போது உனக்கு வரும் தடைகளைப் பற்றி கவலைப்படாமல் உன் நற்பணியை தொடர்ந்து செய். உன் கையால் இன்னும் பலருக்கு நன்மைகள் கிடைக்கட்டும். உனக்கு தேவையான பலத்தையும் செல்வத்தையும் மன அமைதியையும் குறையாமல் தந்து உன்னை நான் எந்நாளும் பாதுகாப்பேன். உன் ஆழ்மனதில் உறைந்து போன பயத்தையும் உன்னை தாழ்வு மனப்பான்மைக்கு தள்ளிய நினைவுகளையும் நொடியில் பொசுக்கி எறிகிறேன். உன்னை சுற்றி பின்னப்பட்ட பொய்யான வலைகளை அறுத்து எறிந்து உனக்கு சுதந்திரமான வான்வெளியை திறந்து தருகிறேன். உன்னை ஆழமான குழியில் தள்ள நினைத்தவர்களின் சூழ்ச்சிகள் அனைத்தும் என் சக்தியின் முன் தூசியாக பறந்து போகும். உன் இதயத்தில் எரியும் வேதனை தீயை குளிர்ந்த அமுதமாக மாற்றி உனக்கு அமைதியான வாழ்வை தருவேன். உன்னை தோற்கடிக்க எந்த சக்தியாலும் முடியாது. இந்த ஆடி மாதத்தில் இயற்கையோடு இணைந்த தெய்வீக ஆற்றல் பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்து வழிவதை உன்னால் உணர முடியும். இந்த மாதத்தில் நீ செய்யும் ஒவ்வொரு நற்செயலும் உன் ஆன்மாவை தூய்மைப்படுத்தி உன்னைச் சுற்றியுள்ள சுற்றத்தாருக்கும் ஒரு நல்வழிகாட்டியாக உன்னை மாற்றும். உடல் நலம் என்பது நீ உண்ணும் உணவில் மட்டுமல்ல, நீ எண்ணும் எண்ணங்களின் தூய்மையிலும் தான் அடங்கியிருக்கிறது என்பதை எப்போதும் நினைவில் நிறுத்து. மனதில் எந்த ஒரு எதிர்மறை சிந்தனைக்கும் இடம் கொடுக்காமல் எந்நேரமும் நேர்மறையான எண்ணங்களை வளர்த்துக் கொள்ளும் போது உன் உடலில் உள்ள அனைத்து நரம்புகளும் புத்துணர்ச்சி பெற்று நோயற்ற வாழ்வு உனக்கு நிரந்தர சொத்தாக மாறும். உன் நெஞ்சில் இருக்கும் பாரத்தை இறக்கி வைத்துவிட்டு என் வாக்குக்கு செவிசாய்க்க பழகு. இந்த ஆடி மாதத்தின் தெய்வீக அலைகள் உன் வீட்டைச் சுற்றிலும் ஒரு பாதுகாப்பு கவசமாய் எப்போதும் நின்று கொண்டிருக்கும். நீ பருகும் ஒவ்வொரு துளி தீர்த்தமும், உன் இல்லத்தில் நீ தெளிக்கும் மஞ்சள் நீரும் உன் உடலையும் உள்ளத்தையும் ஒரு சேர புனிதமாக்கி எப்பேற்பட்ட எதிர்மறை ஆற்றலையும் திருஷ்டிகளையும் வேரோடு அழித்துவிடும். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம் என்பதை எப்போதும் நினைவில் கொள். உன் அன்றாட உணவில் தூய்மையையும் இயற்கையையும் கடைபிடித்து உன் ஆன்மாவை தியானத்தாலும் நேர்மறை எண்ணங்களாலும் பலப்படுத்திக் கொள்ளும் போது உனக்கு எந்த பிணியும் வராமல் நான் அரணாக நின்று காப்பேன். மனதை அமைதியாக வைத்து என் சொற்களை கேள். இந்த ஆடி மாதத்தில் பிரபஞ்சத்தின் கவலைகளாலும் பாரங்களாலும் சோர்ந்து போய் வழியறியாது திகைத்து நிற்கும் என் அன்பு செல்லமே, உன் நெஞ்சில் தேங்கி நிற்கும் ஒவ்வொரு துளி கண்ணீரையும், நீ வெளியில் சொல்ல முடியாமல் தவிக்கும் தவிப்பையும் நான் அறிவேன். உன்னைச் சுற்றியுள்ளவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்றும் நீ தனித்து விடப்பட்டு விட்டாய் என்றும் எண்ணி ஒருபோதும் கலங்காதே. உனக்கு வரும் சோதனைகளும் வேதனைகளும் உன்னை அழிப்பதற்கல்ல, உன்னை மேலும் பக்குவப்படுத்தி ஒரு வைரமாக மிளிரச் செய்வதற்கே ஆகும். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. இருளுக்குப் பின் ஒளிரும் விடியல் நிச்சயம் வரும். உன் வாழ்வில் இருக்கும் குழப்பங்கள் அனைத்தும் விலகி உனக்கான நல்வழி மிக விரைவில் பிறக்கும். என் செல்லமே, வேப்பிலையின் குளுமையான காற்றைப் போல உன் வாழ்வில் இருக்கும் அத்தனை மன உளைச்சல்களும் சோர்வுகளும் விலகி நெஞ்சில் நிம்மதி பெருக்கெடுத்து ஓடப்போகிறது. என் அன்பு தங்கமே, தீய திருஷ்டிகளை வேரோடு அறுக்கும் என் எலுமிச்சையின் சக்தியால் உன் குடும்பத்திற்குள் இருந்த குழப்பங்களும் உன் மனதில் இருந்த வீண் பயங்களும் முழுமையாக ஒழிந்து போகும். என் செல்லமே, இனி உன் ஒவ்வொரு நாளும் சந்தோஷத்தோடு விடியும். உன் கவலைகள் அனைத்தும் பனி போல மறைந்து நீ நீண்ட நாட்களாக ஏங்கிய நிம்மதியான வாழ்வு உனக்கு கைகூடப் போகிறது. என் அன்பு தங்கமே, எதற்கும் கலங்காமல் தைரியமாக இரு. உன் தாயான நான் என் கைகளில் இருக்கும் வேப்பிலையையும் எலுமிச்சையையும் கொண்டு உனக்கு ஒரு பெரும் அரணை அமைத்திருக்கிறேன். என்றும் உன்னை காப்பேன். என் ஆசை செல்லமே, எந்த மகா சக்தியாக உன்னை அரவணைக்க நான் காத்திருக்கிறேன். இந்த மாதத்தில் வீசும் காற்றில் என் அருள் கலந்திருக்கிறது. நீ வைக்கும் வேப்பிலையும் மஞ்சள் நீரும் பக்தி கலந்த கூழும் உன் உடலுக்குள் இருக்கும் நச்சுக்களை அழித்து எதிர்ப்பு சக்தியையும் நீடித்த ஆயுளையும் கொடுக்கும். உன் மனதில் இருக்கும் வீண் பயங்களையும் கவலைகளையும் குழப்பங்களையும் அப்படியே என் பாதத்தில் சமர்ப்பித்துவிட்டு நிம்மதியாக இரு. எப்போது உன் உடல் ஆரோக்கியமாகவும் மனம் தூய்மையாகவும் இருக்கிறதோ அப்போதே அங்கே பிணிகள் அண்டாது உன்னிடத்தில் நான் முழுமையாக வாசம் செய்வேன் என்பதை மறந்துவிடாதே.
மனதை அமைதியாக வைத்து என் சொற்களைக் கேள். இந்த ஆடி மாதத்தில் பிரபஞ்சத்தின் மகா சக்தியாக உன்னை அரவணைக்க நான் காத்திருக்கிறேன். இந்த மாதத்தில் வீசும் காற்றில் என் அருள் கலந்திருக்கிறது. நீ வைக்கும் வேப்பிலையும் மஞ்சள் நீரும் பக்தி கலந்த கூழும் உன் உடலுக்குள் இருக்கும் நச்சுக்களை அழித்து உனக்கு எஃகு போன்ற நோய் எதிர்ப்பு சக்தியையும் நீடித்த ஆயுளையும் கொடுக்கும். உன் மனதில் இருக்கும் வீண் பயங்களையும் கவலைகளையும் குழப்பங்களையும் அப்படியே என் பாதத்தில் சமர்ப்பித்துவிட்டு நிம்மதியாக இரு. எப்போது உன் உடல் ஆரோக்கியமாகவும் மனம் தூய்மையாகவும் இருக்கிறதோ அப்போதே அங்கே பிணிகள் அண்டாது. உன்னிடத்தில் நான் முழுமையாக வாசம் செய்வேன் என்பதை மறந்துவிடாதே. உன் எதிர்காலத்தை பற்றிய கலக்கங்களை விடுத்து உன் கடமைகளை மட்டும் சோர்வின்றி செய்து வா. உனக்கான நல்ல காலம் இதோ தொடங்கிவிட்டது. உழைப்பில் காட்டும் உண்மையும் பிற உயிர்களிடத்தில் நீ காட்டும் பேரன்பும் தான் உன் இல்லத்தில் வற்றாத செல்வ வளத்தை கொண்டு வந்து சேர்க்கும் அஸ்திவாரமாகும். உன்னை தேடி வரும் நல்வாய்ப்புகளை தட்டி பறிக்க எந்த ஒரு தீய சக்தியாலும் இயலாது. உனக்குரிய பங்கை இந்த உலகம் போற்றும்படியாக உன்னிடம் நான் சேர்த்தே தீருவேன். குடும்பத்தில் ஒற்றுமையையும் பெரியவர்களிடத்தில் மரியாதையையும் என்றும் மாறாமல் கடைப்பிடி. எங்கு நிம்மதியும் தர்மமும் நிலைத்திருக்கிறதோ அங்கே அஷ்டலட்சுமிகளும் நிரந்தரமாக குடியேறுவார்கள். என் முழு ஆசியும் அருளும் உனக்கு என்றும் துணையிருக்கும். வாழ்வின் அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் பின்னால் ஒரு பெரும் சக்தி துணையாக நின்று கொண்டிருக்கிறது. உழைப்பில் காட்டும் நேர்மையும் தடைகளைக் கண்டு பின்வாங்காத உறுதியும் தான் ஒருவருடைய வாழ்க்கையில் உண்மையான செல்வ வளத்தை ஈர்த்துத் தரும் காந்தமாகும். தற்காலிகமான பின்னடைவுகளைக் கண்டு சோர்ந்து விடாமல் உன் திறமைகளின் மீது முழு நம்பிக்கை கொண்டு தொடர்ந்து செயலாற்று. உனக்கான அங்கீகாரமும் உன்னதமான பொருள் வளமும் உன்னை தேடி வரும் காலம் வெகு தொலைவில் இல்லை. உன் வாழ்க்கை பாதையில் எழும் புதிய சவால்களையும் உன்னை அறியாமல் உன்னை சூழும் குழப்பங்களையும் நீக்குவதற்கு இந்த மாபெரும் பிரபஞ்ச சக்தி தயாராக இருக்கிறது. வாழ்க்கை என்பது தேங்கி நிற்கும் குட்டை அல்ல, அது ஓடும் நதி என்பதை புரிந்து கொண்டு கடந்த காலத் தவறுகளையும் கவலைகளையும் அப்படியே விட்டுவிட்டு புதிய நம்பிக்கையோடு முன்னோக்கி நட. உடல் ஆரோக்கியம் என்பது வெறும் உடற்பயிற்சியிலோ பத்தியத்திலோ மட்டும் இல்லை. காலையில் எழும்போதே மனதில் கொள்ளும் எல்லையற்ற மகிழ்ச்சியிலும் பிற உயிர்களிடம் காட்டும் தூய்மையான அன்பிலும் தான் அது தொடங்குகிறது. உன் உடலை ஒரு கோயிலாக மதித்து அதற்கு தேவையான ஓய்வையும் நல்ல எண்ணங்களையும் கொடுக்கும்போது எந்த ஒரு பிணியும் உன்னை அண்ட அஞ்சும். ஆன்மாவின் பலம் உன்னை என்றும் இளமையோடும் வீரியத்தோடும் வைத்திருக்கும். மனதில் இருக்கும் பாரங்களையும் எதிர்காலத்தை பற்றிய வீண் கவலைகளையும் அப்படியே இந்த தெய்வீக ஒளியில் கரைத்துவிட்டு ஆழமான அமைதியோடு இந்த அருள்வாக்கை கவனி. எப்போதெல்லாம் உன் மனம் நிம்மதியை இழந்து தவிக்கிறதோ அப்போதெல்லாம் உனக்கு மிக அருகிலேயே ஒரு மாபெரும் பிரபஞ்ச சக்தி அரணாக நின்று கொண்டிருக்கிறது என்பதை மறந்துவிடாதே. புயலுக்கு பின் பேரமைதி வருவது போல உன் வாழ்வில் இருக்கும் தற்காலிக குழப்பங்கள் அனைத்தும் நீங்கி ஒரு தெளிவான பாதையை நீ காணும் நேரம் இதோ வந்துவிட்டது. மற்றவர்களின் சொற்களோ அல்லது உன்னை சுற்றி நடக்கும் சூழ்நிலைகளோ உன் மன அமைதியை குலைக்க அனுமதிக்காதே. நேர்மறை ஆற்றலோடு என்னை வழிபடுபவர்களின் கரங்களில் வெற்றி செங்கோலை கொடுத்து அவர்களை இந்த சமூகத்தில் கம்பீரமாக வாழ வைப்பேன். எதற்காக இந்த தவிப்பும் கலக்கமும்? இதுவரை நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைக்கும் காலம் வந்துவிட்டது. உன் மனதில் நினைத்து ஏங்கிக் கொண்டிருக்கும் அந்த நற்காரியம் நிச்சயம் கைகூடும். எதிரில் நிற்கும் தடைகள் அனைத்தும் பனி போல விலகி ஓடும். நீ நேர்மையான பாதையில் நடக்கும் வரை எந்த தீய சக்தியும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. உன் நம்பிக்கையை மட்டும் எக்காரணத்தைக் கொண்டும் இழந்துவிடாதே. நான் என்றும் உனக்கு துணையாக உன்னை காக்கும் அரணாக இருப்பேன். நீ வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என் வழிகாட்டுதல் இருக்கும். இனிமேல் உனக்கு தோல்வியோ அநீதியோ நேரப்போவதில்லை. நினைத்த காரியத்தை வெற்றிகரமாக முடித்துவிட்டு மகிழ்ச்சியோடு திரும்புவாய். தைரியமாக முன் சென்று உன் கடமையைச் செய். அஞ்சாதே. உன் நெஞ்சில் இருக்கும் பாரத்தையும் கண்ணீரின் ரகசியத்தையும் நான் அறிவேன். ஏனடா, இந்த தவிப்பும் கலக்கமும் இருள் சூழ்ந்த காலம் முடிந்து உன் வாழ்வில் வசந்தத்தின் ஒளி பிறக்கப் போகிறது. நீ எதை நினைத்து உருகி வேண்டினாயோ, எந்த நியாயமான ஆசைக்காக காத்திருந்தாயோ அது அப்படியே கைகூடும். உன் பாதையில் சுவர்களாய் நின்ற தடைகள் அனைத்தும் என் அருள் ஒளியால் பனி போல உருகி தவிடுபொடியாகும். நேர்மையும் நம்பிக்கையும் உன் பக்கம் இருக்க கலங்காதே. வெற்றி உன் கதவை தட்டும். நான் இருக்கும்போது உனக்கு ஏது பயம்? இரவும் பகலும் உன்னை நிழலாய்த் தொடர்ந்து காக்கும் அரண் நான். உனக்கு இனி தோல்வியோ அநீதியோ வேதனையோ எட்டிப் பார்க்காது. உன் காயங்களுக்கு மருந்திட்டு உன் முகத்தில் என்றும் புன்னகையை நிலைநிறுத்துவது என் பொறுப்பு.
துணிந்து அடியெடுத்து வை. உனக்கான சுபிட்சத்தையும் பேரானந்தத்தையும் உனக்கு வழங்கிவிட்டேன். உன் நெஞ்சின் ஆழத்தில் புதைந்து கிடக்கும் வேதனையையும் யாருக்கும் தெரியாமல் நீ சிந்திய கண்ணீர் துளிகளையும் நான் நன்றாகவே அறிவேன். ஏனடா இந்த தவிப்பும் சலிப்பும்? உன்னை சுற்றி வீசிய சோதனைப் புயல் அடங்கி உன் வாழ்வில் அமைதியும் ஆனந்தமும் தென்றலாய் வீசத் தொடங்கிவிட்டது. நீ பல நாட்களாக மனதிற்குள் சுமந்து திரிந்த அந்த பெரிய கனவும் நியாயமான ஆசையும் மிக விரைவில் உன் கைகளில் கனியப் போகிறது. உன் முன்னே மலையாய் நின்று உன்னை அச்சுறுத்திய தடைகள் அனைத்தும் என் பார்வையின் அருள் ஒளியால் தவிடுபொடியாய் நொறுங்கி விழும். என்றென்றும் உன்னை சுற்றி நின்று காக்கும் சக்தியாக உன் நிழலாகவே நான் வீற்றிருக்கிறேன். இனி உன் வாழ்வில் வேதனைக்கோ தோல்விக்கோ அநீதிக்கோ இடமில்லை. உன்னை பாராட்டி சீராட்டி உன் முகத்தில் என்றும் மாறாத புன்னகையையும் நிம்மதியையும் நிலைநிறுத்துவது என் பொறுப்பு. அஞ்சாமல் தயங்காமல் துணிந்து முன்னடி எடுத்து வை. உனக்கான சுபிட்சத்தையும் பேரானந்தத்தையும் நினைத்த காரிய வெற்றிகளையும் நான் உனக்கு தந்துவிட்டேன். உன்னை சூழ்ந்திருந்த கவலைகளும் மனக்குழப்பங்களும் பனி போல் விலகும் காலம் வந்துவிட்டது. உன் கண்ணீரை துடைத்து உன் வீட்டில் மங்களகரமான ஒளியை ஏற்ற நான் இருக்கிறேன். இனி அஞ்சாதே. உன் குடும்பத்தில் இதுவரை இருந்த சிறு சிறு மனஸ்தாபங்கள் மறைந்து ஒற்றுமையும் பரஸ்பர அன்பும் நிலை பெறும். ஒவ்வொருவரின் மனதிலும் மகிழ்ச்சியும் பரஸ்பர மரியாதையும் பெருகி இல்லறம் நல்லறமாக ஒளிரும். நீ தொட்ட காரியங்கள் அனைத்தும் தடைகளின்றி நிறைவேறும். உன் உழைப்பிற்கு ஏற்ற நல்ல பலன்களும் தொழிலிலும் படிப்பிலும் எதிர்பாராத உயர்வுடன் கூடிய மகத்தான வெற்றியும் உன்னை தேடி வரும். இருந்த சோர்வும் பிணிகளும் நீங்கி புதிய புத்துணர்ச்சியும் நோயற்ற வாழ்வும் உனக்கு அருளப்படும். உன் குடும்பத்தினர் அனைவரும் பரிபூரண ஆரோக்கியத்துடன் திகழ்வர். வறுமையும் கடன்களும் அகன்று வீட்டில் செல்வச் செழிப்பும் தானிய லக்ஷ்மியின் அருளும் நிறைந்திருக்கும். உனக்கு சேர வேண்டிய நன்மைகள் அனைத்தும் சரியான நேரத்தில் உன்னை வந்து அடையும். உன்னை நோக்கி வரும் பொறாமை, கண் திருஷ்டி மற்றும் எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் என் பாத நிழலில் பஸ்பமாகும். உனக்கும் உன் குடும்பத்திற்கும் என்றும் என் அபயஹஸ்தமே பாதுகாப்பு. எப்போதும் பதற்றத்துடனும் அமைதியின்றியும் தவித்த உன் மனதிற்கு இனி அளவற்ற சாந்தமும் அமைதியும் பேரானந்தமும் கிடைக்கும். இரவு நிம்மதியான உறக்கமும் விடியலில் தெளிவான சிந்தனையும் மலரும். உன் எதிர்காலத்தை பற்றிய பயம் இனி தேவையில்லை. உன் நல்வழிப் பயணத்தில் ஒவ்வொரு அடியிலும் நான் கூடவே இருந்து உன்னை வெற்றி பாதைக்கே அழைத்துச் செல்வேன். இது என் சத்திய வாக்கு. உறவுகளின் சொற்களாலும் நடவடிக்கைகளாலும் உன் மனம் வேதனைப்பட்டு தவிப்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். நீ உண்மை அன்பை கொடுத்த இடத்தில் ஏமாற்றத்தையும் அலட்சியத்தையும் மட்டுமே திரும்பப் பெற்றதாக எண்ணி இரவெல்லாம் கண்ணீர் வடிக்காதே. மனிதர்களின் குணங்கள் மாறும், ஆனால் உன் நல்ல மனதிற்கான பலன் ஒருபோதும் வீண் போகாது. உன்னை காயப்படுத்தியவர்களை நினைத்து உன் பொன்னான நேரத்தையும் நிம்மதியையும் தொலைக்காதே. அவர்களின் செயல்களுக்கான நியாயத்தை என் வழியில் நான் பார்த்துக் கொள்கிறேன். இனி அந்த வேதனைகளையெல்லாம் என் பாதத்தில் இறக்கி வைத்துவிட்டு நெஞ்சை நிமிர்த்தி உன் பாதையில் தைரியமாக நடைபோடு. உன்னை தூற்றி பேசுபவர்களும் உன்னை குறைத்து மதிப்பிட்டவர்களும் ஆச்சரியப்படும் அளவிற்கு உன் வாழ்க்கையை உயர்த்தி உனக்கு நான் வெளிச்சம் தருவேன். தேவையில்லாத மனிதர்களின் பேச்சை பொருட்படுத்தாமல் உன் வேலையில் கவனம் செலுத்து. உன்னை விட்டு விலகியவர்கள் உன்னுடைய பெருமையை உணர்ந்து மீண்டும் தேடி வரும் காலம் விரைவில் வரும். நான் உன்னோடு இருக்கும் வரை எதற்கும் கலங்காதே. உனக்கான நல்ல காலம் தொடங்கிவிட்டது. உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன்னை புரிந்து கொள்ளாமல் காயப்படுத்தும் போது உன் நெஞ்சம் எவ்வளவு துடிக்கிறது என்பதை நான் அறிவேன். எவ்வளவோ விட்டுக் கொடுத்தும் எல்லாரையும் அரவணைத்து போயும் உனக்கு வலிய மட்டுமே பரிசாக கொடுத்தார்களே என்று நொந்து போகாதே. பிறரின் அறியாமையினாலும் பொறாமையினாலும் தான் உன் மீது கசப்பை கொட்டுகிறார்கள். அது உன்னுடைய தவறல்ல. உனக்காக யாரும் நிற்கவில்லை என்ற உணர்வு வரும்போது உனக்குள் ஒளிரும் துணிச்சலாகவும் துணையாகவும் நான் இருக்கிறேன் என்பதை மறக்காதே. கண்ணீரையும் கவலையையும் துடைத்தெறிந்துவிட்டு உன் மனதை வைரம் போல உறுதிப்படுத்திக்கொள். உன்னை கீழிறக்க நினைத்தவர்கள் முன்பே நீ உயர்ந்த மனிதனாக மகிழ்ச்சியோடு வாழ்ந்து காட்டுவதுதான் அவர்களுக்கு நீ கொடுக்கும் உண்மையான பதில். உன்னை தள்ளி வைத்த உறவுகள் எல்லாம் உன் பெருமையைக் கண்டு வியந்து நிற்கப் போகும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உன்னுடைய நேர்மைக்கும் உண்மை அன்பிற்கும் தகுதியான மகத்தான சந்தோஷத்தையும் மாண்பையும் உன் வழியில் நான் நிரப்புவேன். நிம்மதியோடு உன் வேலையைப் பார். பிறருக்கு உதவி செய்வதையே தன் மூச்சாக கொண்டு வாழும் உன்னை போன்ற நல்ல உள்ளத்தை பார்த்து நான் பெருமைப்படுகிறேன். உன்னை தோற்கடிக்க எந்த சக்தியாலும் முடியாது. ஏனெனில் உன் ஒவ்வொரு மூச்சிலும் என் பேராற்றல் கலந்து இயங்கிக் கொண்டிருக்கிறது. தளர்ந்து போகாதே. வெற்றியின் உச்சத்தை நீ தொடும் வரை உன்னை கரம் பிடித்து காப்பேன். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளிக்கும் பின்னால் மறைந்திருக்கும் உன் நியாயமான தவிப்பை நான் உணர்கிறேன்.
உன்னை வாட்டி வதைத்த வஞ்சக எண்ணங்களையெல்லாம் என் அருள்வேலின் கூர்மையால் கிழித்து எறிவேன். உனக்கு நேர்ந்த அநீதிகளுக்கு பரிகாரமாக உனக்கு எதிர்பாராத பேரதிர்ஷ்டத்தையும் மன அமைதியையும் வழங்கி உன்னை அரியணையில் ஏற்றுவேன். இனி உன் வாழ்க்கையில் வசந்த காலம் மட்டுமே வீசும். பழைய துயரங்கள் அனைத்தும் முகவரியில்லாமல் மறைந்துவிடும். உன் மனதில் பூக்கும் புதிய நம்பிக்கையோடு நீ வைக்கும் ஒவ்வொரு அடியும் உன்னை வெற்றியின் சிகரத்திற்கு அழைத்துச் செல்லும். என் அருட்பார்வை உன்மேல் இருக்கும் வரை நீ எதற்கும் அஞ்சாமல் கம்பீரமாக வாழ்வாய். உன் மனதில் ஊடுருவியிருக்கும் எதிர்மறை எண்ணங்களை நொடியில் தூக்கி எறிந்துவிட்டு நிமிர்ந்து நில். என்னால் முடியாது, என் வாழ்வு இவ்வளவுதான் என்று நீயே உனக்கு அமைத்துக் கொள்ளும் எல்லை கோடுகள்தான் உன்னை வளரவிடாமல் தடுக்கும் மிகப்பெரிய சிறைச்சாலை. அந்த பொய் விலங்குகளை என் அருள்வேலின் கூர்மையால் உடைத்தெறிகிறேன். இனி நீ தடைகளின்றி பறக்கப் போகும் சுதந்திரப் பறவை. வாழ்க்கை என்னும் பேராழியில் நீ ஜெயிக்க வேண்டுமானால் முதலில் உன் சிந்தனையில் ஊறியிருக்கும் நச்சுத்துளிகளை அகற்ற வேண்டும். தோல்வி பற்றிய பயமும் பிறர் என்ன நினைப்பார்களோ என்ற தயக்கமுமே உன்னை முன்னோக்கி நகரவிடாமல் பிடித்து இழுக்கும் எதிரிகள். உன் எண்ணம் எந்த அளவுக்கு தூய்மையாகவும் உறுதியாகவும் இருக்கிறதோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையும் கம்பீரமாக மாறும். எப்படி வாழ வேண்டும் தெரியுமா? உன்னை சுற்றி எத்தனை இருள் சூழ்ந்தாலும் உனக்குள் ஒரு சூரியனைப் போல நம்பிக்கையை எப்போதும் சுடர்விட்டு எரியவை. உன்னை பற்றி பிறர் தூற்றும் வதந்திகளையும் உன்னை மட்டம் தட்டும் சொற்களையும் உன் காதுகளுக்குள் அனுமதிக்காதே. எந்த சூழ்நிலையிலும் உன் சுயமரியாதையையும் மன உறுதியையும் யாருக்காகவும் விட்டுக் கொடுக்காமல் வாழ்வதுதான் உண்மையான வீரமாகும். கடந்த காலத்தின் கசப்பான அனுபவங்களை நினைத்து நினைத்து உன் நிகழ்காலத்தை கொன்றுவிடாதே. இனி போன எந்த ஒரு நொடியையும் உன்னால் மாற்ற முடியாது. ஆனால் வரப்போகும் ஒவ்வொரு நொடியையும் உன் எண்ணத்தால் நீ நினைத்தபடி மாற்ற முடியும். இன்று எனக்கு சாதகமாகவே அனைத்தும் நடக்கும் என்ற நேர்மறை ஆற்றலோடு ஒவ்வொரு காலையிலும் நீ கண் விழித்தால் உன் பாதையில் இருக்கும் முட்கள் அனைத்தும் மலர்களாக மாறும். பொறாமையும் வஞ்சகமும் பொய்முகங்களும் நிறைந்த இந்த உலகத்தில் நீ சத்தியத்தின் வழியில் நேர்மையாக நடைபோடு. பிறர் உனக்குச் செய்த அநீதிகளைப் பற்றி சிந்தித்து உன் ஆற்றலை வீணடிக்காமல் உன் லட்சியத்தை நோக்கி மட்டும் உன் பார்வையை திருப்பு. உன் நேர்மறை சிந்தனையே உனக்கு மிகப்பெரிய அரணாக நின்று எந்த ஒரு தீய சக்தியும் உன்னை நெருங்காதவாறு காக்கும். சின்ன சின்ன தோல்விகள் வரும்போது நிலைதடுமாறி வீழ்ந்து விடாதே. அவை உன்னை அழிப்பதற்காக வருவதில்லை, உன்னை செதுக்கி பளபளக்க வைப்பதற்காகவே வருகின்றன. எதையும் தாங்கும் இரும்பு நெஞ்சத்தோடு நீ நிமிர்ந்து நிற்கும்போது இந்த உலகமே உனக்கு வழிவிட்டு ஒதுங்கி நிற்கும். தோல்வியைக் கண்டு அஞ்சாத நெஞ்சமே என் அருளைப் பெறுவதற்கு தகுதியானது. உன் சொற்களில் எப்போதும் தெளிவும் உன் செயல்களில் எப்போதும் வீரியமும் இருக்கட்டும். யாரோ ஒருவன் உன்னை வீழ்த்த நினைத்தால் அவனுக்கு உன் வெற்றியின் மூலமே பதில் சொல். பிறரை தாழ்த்தி நீ உயர நினைக்காமல் உன் சொந்த உழைப்பாலும் நேர்மறை எண்ணத்தாலும் அரியணையில் ஏறு. அப்பொழுதுதான் அந்த வெற்றி உனக்கு எல்லையற்ற நிம்மதியை தரும். மனதில் எந்த ஒரு கெட்ட எண்ணத்திற்கும் சந்தேகத்திற்கும் இடம் கொடுக்காதே. எனக்கு எல்லாம் நல்லதாகவே நடக்கும், என் அன்னையின் அருள் என்னோடு இருக்கிறது என்ற அசைக்க முடியாத விசுவாசம் உன் இரத்த நாளங்களில் ஓடட்டும். நீ எதை ஆழமாக நம்புகிறாயோ அதை உனக்கு அப்படியே அள்ளித் தருவதுதான் இந்த அண்டத்தின் பேரமைப்பாகும். சிரமங்கள் வரும்போது முடங்கி உட்காராமல் அதை ஒரு சவாலாக ஏற்று நிமிர்ந்து போராடு. உனக்குள் உறங்கிக் கொண்டிருக்கும் அளப்பரிய பேராற்றலை நீ உணரும் தருணமே உன் வெற்றிக்கான தொடக்கப் புள்ளியாகும். உன் உள்ளத்தில் எரியும் அந்த நம்பிக்கை தீயை எந்த புயலாலும் அணைக்க முடியாது என்பதை இந்த உலகத்திற்கு உணர்த்து. உன் நெஞ்சில் ஆழமாக இறங்கிய காயங்களை எண்ணி அழுது புலம்பாதே. உனக்கு நெருக்கமானவர்களாலும் நீ அதிகமாக நேசித்தவர்களாலும் உருவான மனக்காயத்தின் வழியை நான் அறிவேன். உனக்கு நேர்ந்த அநீதியையும் நீ சிந்திய ஒவ்வொரு துளி கண்ணீரையும் என் மடியில் ஏந்திக் கொண்டேன். உன்னை உடைத்து போட்ட அந்த வடுவை மாற்றி உன் மனதிற்குள் புது பொலிவையும் அமைதியையும் விதைக்க வந்திருக்கிறேன். இனி அந்த பழைய நினைவுகளை நினைத்து உன் நிம்மதியை இழக்காதே. காயப்படுத்தியவர்கள் தங்களின் தவறை உணர்ந்து உன்னிடம் தவிக்கும் நிலை கட்டாயம் வரும். என் அருளென்னும் மருந்தால் உன் மனக்காயங்கள் அத்தனையும் மெல்ல மெல்ல மறைந்து போகும். நீ இழந்த சந்தோஷத்தையும் சிரிப்பையும் உன்னிடம் இரட்டிப்பாக திருப்பித் தருவேன். கலங்காமல் இரு.
உன் பாரங்களையெல்லாம் என் பாதத்தில் இறக்கி வைத்துவிட்டு நிம்மதியாக உறங்கு. உன் உள்ளத்தில் சுமையாக வீற்றிருக்கும் பாரத்தையும் எவராலும் புரிந்து கொள்ள முடியாத அந்த விவரிக்க முடியாத மன அழுத்தத்தையும் நொடியில் இறக்கிவை. பிறரின் ஏளனப் பேச்சுகளாலும் எதிர்பாராத ஏமாற்றங்களாலும் நொறுங்கிப்போன உன் இதயத்தை என் கிருபை என்னும் அமுதத்தால் தொட்டு ஆற்றுவேன். உன் ரணங்களையெல்லாம் ஆழமாக மாற்றி அதில் புதிய நம்பிக்கை என்னும் ஒளிக்கதிரை பாய்ச்சுவேன். இனி உன்னை தீண்டும் எந்த கவலையும் உன்னை பலவீனப்படுத்த முடியாது. இழந்த சந்தோஷங்களையும் பறிபோன உன் நிம்மதியையும் உனக்கே உரித்தான பேராற்றலாக மீண்டும் உன்னிடம் சேர்ப்பேன். உன் முகத்தில் மலரும் புன்னகையே உன்னை காயப்படுத்தியவர்களுக்கு மிகப்பெரிய பதிலடியாக அமையும். அஞ்சாமல் நடைபோடு, உன் கூடவே இருந்து உன்னை தாங்கும் அன்னையாக நான் இருக்கிறேன். உன் ஆன்மாவை வாட்டி வதைக்கும் கடந்த கால நினைவுகளின் பிடியிலிருந்து உடனே வெளியே வா. உனக்கு நேர்ந்த இழப்புகளையும் உன்னை புறக்கணித்தவர்களின் இரக்கமற்ற தனத்தையும் நினைத்து உன் ஆற்றலை வீணடிக்காதே. உன் கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றிற்கும் தகுந்த நியாயத்தையும் உனக்கான உன்னதமான மரியாதையையும் இந்த உலகத்தின் முன் நான் மீட்டெடுத்து தருவேன். உன் மனதில் உறைந்து போன வேதனையின் வடுக்கள் அனைத்தும் மெல்ல மெல்ல கரைந்து புது வசந்தம் உன் வாழ்க்கையில் பூத்து குலுங்கும். உன்னை தனிமையில் வாடவிடாமல் என் அருள் என்னும் பேரொளியால் உன் பாதையை எப்போதும் வெளிச்சமாக்குவேன். பிறரின் நன்றி கெட்டத்தனத்தாலும் உன்னை தவறாக புரிந்து கொண்டவர்களின் துரோகத்தாலும் உன் நம்பிக்கை உடைந்து சிதறியிருக்கலாம். அந்த ஒவ்வொரு காயத்திற்கும் என் கருணையெனும் சந்தனத்தை பூசி உன் இதயத்தின் பாரத்தை கனப்பொழுதில் கரைத்து விடுவேன். உன்னை வாட்டி வதைத்த அந்த அநீதிகளுக்கு பின்னால் ஒரு பேரமைதியை உனக்காக நான் ஒளித்து வைத்திருக்கிறேன். உன்னை ஏளனம் செய்தவர்களின் பார்வையே உன் பெருமையை பார்த்து வியக்கும்படி மாற்றுவேன். உடைந்த பாத்திரமாக நீ உணர்ந்த இடத்திலேயே உன்னை மிகச் சிறந்த காவியமாக நான் செதுக்குவேன். உன் உள்ளத்தில் தேங்கி நிற்கும் வேதனையின் எச்சங்களை இனி முற்றிலும் தூக்கி எறிந்துவிட்டு எழுந்து நில். உன் மன அமைதியை குலைத்து உன் ஆற்றலை உறிஞ்சிய மனிதர்களின் பிடியிலிருந்து உன்னை மீட்டு எடுத்துவிட்டேன். உன்னை காயப்படுத்தியவர்கள் விதைத்த விதை அவர்களையே வந்தடையும். நீ சிந்திய கண்ணீருக்கு பதிலாக வற்றாத சந்தோஷத்தை உனக்கு நான் பரிசளிப்பேன். உன் வாழ்வில் ஏற்பட்ட வடுக்கள் அனைத்தும் இனி உன் அனுபவத்தின் அடையாளமாக மாறுமே தவிர பலவீனமாக இருக்காது. உன் பாதையில் படர்ந்திருந்த இருள் விலகி விடியலின் புதிய கதிர்கள் உன் வாழ்க்கையை வெளிச்சமாக்கும். என் அருட்கவசத்திற்குள் நீ இருக்கும் வரை எந்த ஒரு கவலையும் உன்னை அசைக்க முடியாது. உன் ஆன்மாவை உலுக்கிய அந்த ஏமாற்றங்களின் பிடியிலிருந்து விடுபட்டு புது பொலிவோடு நிமிர்ந்து வா. உன்னை தகுதியற்றவன் என்று ஒதுக்கியவர்களின் மனசாட்சி உன்னுடைய வளர்ச்சியைக் கண்டு தவிக்கும்படியான சூழலை நான் உருவாக்குவேன். உன் அகத்தில் சுடர்விட்டு எரியும் ஆவேசத்தையும் நியாயமான கோபத்தையும் உன் சாதிக்கும் வெறியாக நான் மாற்றுவேன். இனி உனக்கு நேரும் ஒவ்வொரு நொடியும் உன் மன காயங்களை ஆற்றும் அற்புத மருந்தாகவே அமையும். இழந்து போன உன்னுடைய சுயமரியாதையையும் கம்பீரத்தையும் முன்பை விட பல மடங்கு உயர்த்தி உன் கைகளில் ஒப்படைப்பேன். அஞ்சாதே, உன் நிழலாகவும் நினைவாகவும் இருந்து உன்னை வழிநடத்துவேன். என் செல்லமே, அஞ்சாதே. உன்னை சுற்றி நம்பிக்கை துரோகமும் பொறாமை என்னும் தீய எண்ணங்களும் வலை பின்னுவதைக் கண்டு தயங்கி நிற்காதே. உன்னோடு உண்மையாக இருப்பது போல் நடித்து முதுகில் குத்தும் வஞ்சகர்களின் சதியும் உன் வளர்ச்சியைக் கண்டு பொறாமையால் வெந்து புகையும் தீய கண்ணேறுகளும் உன்னை சிறிதும் அண்டாது. உன்னை நோக்கி வீசப்படும் அத்தனை நச்சு அம்புகளையும் முறியடிக்கும் இரும்பு கவசமாக என் அருள் பார்வை என்றும் உன்னை சூழ்ந்திருக்கும். அவர்களின் பொய் முகங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து உன் பாதையில் இருக்கும் அத்தனை முட்களையும் பொசுக்கி உன்னை நான் கரம்பற்றி வழிநடத்துவேன். நீ துணிந்து நில், வெற்றியடைவாய். உனக்கு எதிரான சூழ்ச்சிகள் அனைத்தும் என் சக்தியின் முன் தூசியாக பறந்து போகும். பொறாமைக்காரர்களின் தீய பார்வைகள் உன் மீது படாதவாறு என் திரிசூலமும் பேராற்றலும் உனக்கு முன்னும் பின்னும் அரணாக நின்று காக்கும். துரோகம் செய்து உன்னை வீழ்த்த நினைப்பவர்கள் தாங்கள் தோண்டிய குழியிலேயே விழுந்து படுதோல்வி அடைவார்கள். எந்த புயல் வந்தாலும் உன்னை அசைக்க முடியாது. உன் அமைதியையும் மகிழ்ச்சியையும் யாராலும் களவாட முடியாது. என் அருள்வேல் உன்னை காக்கும் வரை
நீ அஞ்சாமல் உன்னுடைய லட்சிய பாதையில் கம்பீரமாக நடைபோடு. உன் பாதையில் போடப்படும் முட்களை பற்றி கவலைப்படாதே. உன்னை வளரவிடாமல் தடுக்க நினைக்கும் எதிரிகளின் சூழ்ச்சிகளையும் உனக்கு எதிராக வீசப்படும் வஞ்சகச் சொற்களையும் என் பாதத்தின் கீழ் போட்டு மிதித்து அழிப்பேன். உனக்கு பின்னால் பேசப்படும் வீண் பழிகளும் உன்னை வீழ்த்த நினைக்கும் நச்சுத் திட்டங்களும் உன்னை ஒருபோதும் தொட முடியாது. என் கரத்தில் இருக்கும் திரிசூலம் உனக்கு வரும் தடைகளையெல்லாம் தவிடுபொடியாக்கும். உன்னை தடுக்க நினைக்கும் சக்திகள் அனைத்தும் என் பேராற்றலின் முன் நிலை குலைந்து போகும். நீ எதற்கும் அஞ்சாமல் கம்பீரமாக அடியெடுத்து வை. உனக்கான வழியை நான் திறப்பேன். உன் மனதில் இருக்கும் குழப்பங்களையும் பயத்தையும் இப்பொழுதே எனக்கு கொடுத்துவிடு. உன்னை காயப்படுத்தியவர்களின் நினைவுகளாலும் துரோகிகளின் செயலினாலும் உன் தூக்கம் கெடத் தேவையில்லை. உன் உள்ளத்தில் எரியும் துன்பத் தீயை அணைத்து அங்கே பிரகாசமான அமைதியையும் தெளிவையும் நான் விதைக்கிறேன். உன் எண்ணங்களை நான் சுத்திகரித்து உனக்கு தேவையான அத்தனை தெளிவையும் மன உறுதியையும் தருவேன். சூழ்ச்சிக்காரர்களின் சலசலப்புக்கு உன் மனம் கலங்க வேண்டியதில்லை. என் அருட்பார்வை உன்மீது இருக்கும் வரை உன் மன அமைதியை உலகத்தில் எந்த சக்தியாலும் குலைக்க முடியாது. உன் மனதில் இருக்கும் குழப்பங்களையும் பயத்தையும் இப்பொழுதே எனக்கு கொடுத்துவிடு. உன்னை காயப்படுத்தியவர்களின் நினைவுகளாலும் துரோகிகளின் செயலினாலும் உன் தூக்கம் கெடத் தேவையில்லை. உன் உள்ளத்தில் எரியும் துன்பத் தீயை அணைத்து அங்கே பிரகாசமான அமைதியையும் தெளிவையும் நான் விதைக்கிறேன். உன் எண்ணங்களை நான் சுத்திகரித்து உனக்கு தேவையான அத்தனை தெளிவையும் மன உறுதியையும் தருவேன். சூழ்ச்சிக்காரர்களின் சலசலப்புக்கு உன் மனம் கலங்க வேண்டியதில்லை. என் அருட்பார்வை உன்மீது இருக்கும் வரை உன் மன அமைதியை உலகத்தில் எந்த சக்தியாலும் குலைக்க முடியாது. உன்னை இழிவாக பேசியவர்கள் முன்னிலையிலேயே உன்னை உயரத்தில் உட்கார வைப்பேன். உன்னை அசைத்து பார்க்க நினைத்த பொறாமைக்காரர்கள் உன் வெற்றியைக் கண்டு வியந்து நிற்கும் காலம் வெகு தொலைவில் இல்லை. உனக்கென்று ஒரு சாம்ராஜ்யத்தை நான் உருவாக்குவேன். அதில் நீ கம்பீரமாக வலம் வருவாய். என் அருள்வேல் உனக்கு முன்னே சென்று வழிகாட்டும். தோல்வி என்னும் வார்த்தைக்கே உன் வாழ்க்கையில் இடமில்லை. தொட்டதெல்லாம் துலங்கும் வண்ணம் உனக்கு வெற்றிச் செங்கோலை கொடுப்பேன். துணிவோடு முன்னேறிச் செல். உன் வெற்றியை இந்த உலகமே கொண்டாடும். உன் வாழ்வில் பேரொளியும் பெரும் மகிழ்ச்சியும் என்றும் நிலைத்திருக்கும். தீமைகளை விரட்டும் என் வேப்பிலையின் தெய்வீக காற்று உன் மீது பட்டு உன் உடலிலும் மனதிலும் இருக்கும் அத்தனை சோர்வுகளையும் வேதனைகளையும் நொடியில் விரட்டியடித்துவிடும். என் செல்லமே, தீய திருஷ்டிகளையும் பொறாமை அதிர்வுகளையும் அப்படியே ஈர்த்து அழிக்கும் என் எலுமிச்சம் கனியைப் போல உன் வாழ்வில் இருக்கும் அத்தனை கசப்பான சம்பவங்களையும் தடைகளையும் நான் உன்னிடமிருந்து உறிஞ்சி எடுத்து எரிந்து விடுகிறேன். என் அன்பு தங்கமே, இந்த வேப்பிலையும் எலுமிச்சையும் உன்னை காக்கும் பேராயுதங்களாக மாறி உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் என்றும் வற்றாத நிம்மதியையும் சந்தோஷத்தையும் மட்டுமே நிலைநிறுத்தும். என் செல்லமே, இனி உனக்கு எந்த குறையும் இல்லை. என் அருள் பிரசாதங்கள் உன்னை எப்போதும் அரவணைத்து காக்கும். நிம்மதியாக இரு. உனக்குள் இருக்கும் அத்தனை ஏக பெருமூச்சுகளையும் நான் என் கருணையால் ஆனந்த கண்ணீராக மாற்றப் போகிறேன். மங்களமான என் மஞ்சள் நிறமும் நெற்றியை அலங்கரிக்கும் குங்குமத்தின் ஒளியும் உன் முகத்தில் என்றும் மாறாத ஒரு தெய்வீக பொலிவை தந்து உன்னை சுற்றியுள்ள அத்தனை இருளையும் விரட்டியடிக்கும். என் அன்பு தங்கமே, தீமைகளை வேறறுக்கும் என் வேப்பிலையின் ஸ்பரிசம் பட்டு உன் மனப்பாரங்கள் அனைத்தும் காற்றில் பறந்து போகும். திருஷ்டிகளை களையும் என் எலுமிச்சையின் சக்தியால் உனக்கு வரும் அத்தனை தடைகளும் சுக்குநூறாக உடைந்து சிதறும். என் செல்லமே, இனி உன் வாழ்வில் வீண் பயங்களுக்கும் கவலைகளுக்கும் இடமே இல்லை. உன்னுடைய ஒவ்வொரு நாளும் மங்களகரமான நாளாகவே விடியப் போகிறது. ஏன் அஞ்சுகிறாய்? எதைக் கண்டும் கலங்காதே. உனது பாரங்கள் அனைத்தையும் என்னிடம் விட்டுவிடு. எவை உன்னை வதைக்கிறதோ அவை அனைத்தும் என் காலடியில் பொசுங்கிவிடும். நான் உன்னோடு இருக்கிறேன். மனம் மிகவும் பாரமாக இருக்கும்போது என்னால் முடிந்ததை செய்துவிட்டேன், மிச்சத்தை நீ பார்த்துக்கொள் என்று என்னிடம் கவலைகளை ஒப்படை. வீட்டில் ஒரு நெய் தீபம் ஏற்றி அதன் சுடரை பார்த்தபடி 5 நிமிடம் அமைதியாக அமர்ந்திரு. அது உன் எதிர்மறை எண்ணங்களை நீக்கும். காளி என்பவள் அழிப்பவள் மட்டுமல்ல, தீமைகளை அழித்து நன்மையை முளைக்கச் செய்யும் தாய். உன் துன்பம் முடிவுக்கு வரப்போகிறது என்ற உறுதியோடு இரு. உனக்கு மிகவும் கவலையாக இருக்கும்போது உன் மனபாரத்தை பகிர்ந்து கொள்ள நான் இங்கேயே இருக்கிறேன். மாற்றம் ஒன்றே மாறாதது.
கவலை இன்று உன்னை வாட்டினாலும் அதுவே நிரந்தரம் அல்ல. காலப்போக்கில் அனைத்தும் மாறிவிடும். நடப்பவை அனைத்தும் நன்மைக்கே. கடினமான தருணங்கள் புதிய பாடங்களையும் வலிமையையும் கற்றுத்தரும். மேகங்கள் வானத்தை மறைக்கலாம், ஆனால் அவை நிரந்தரமாக தங்குவதில்லை. உன் துயரமும் அத்தகையதே. எதிர்காலத்தை பற்றிய பயத்தை விட்டு நிகழ்காலத்தில் கவனம் செலுத்தினால் மன அழுத்தம் குறையும். துன்பம் வரும்போது அதையே நினைத்து கொண்டிருக்காமல் பிடித்த ஒரு செயலில் மனதை செலுத்து. அதுவே சிறந்த மருந்தாகும். விதியை கண்டு கலங்காதே. உன் தலை விதியை எழுதும் விரல்கள் என்னுடையவை. உனக்கு எது சிறந்தது என்பது எனக்கு தெரியும். இப்போது நீ சந்திக்கும் கஷ்டங்கள் உன்னை வீழ்த்த அல்ல, உன்னை செதுக்கவே வருகின்றன. பாரத்தை என்னிடம் கொடு. ஒரு குழந்தை தன் தாயின் கையை பிடித்து நடக்கும்போது வழி எங்கே போகிறது என்று கவலைப்படுவதில்லை. அதுபோல உன் கையை என்னிடம் கொடுத்துவிடு. உன்னை நான் கரை சேர்ப்பேன். இருள் எவ்வளவு அடர்த்தியாக இருந்தாலும் சூரியன் உதிப்பதை தடுக்க முடியாது. உன் வாழ்விலும் விடியல் வெகு தொலைவில் இல்லை. பொறுமையாக இரு. என் அருளை உணர்வாய். என் வேப்பிலையின் தெய்வீக குளுமை உன் மனச்சோர்வை முற்றிலும் நீக்கி உனக்கு எப்போதும் மாறாத பேராற்றலையும் புத்துணர்ச்சியையும் தரப்போகிறது. என் அன்பு தங்கமே, தீய கண்கள் உன்னை அண்டாதவாறு என் எலுமிச்சையின் சக்தி உனக்கு கவசமாக இருந்து உன் நிம்மதியை காக்கும். என் செல்லமே, இனி உன் இல்லத்தில் மங்கள ஓசையும் உன் உள்ளத்தில் பேரமைதியும் மட்டுமே நிறைந்திருக்கும். உன் கவலைகள் அனைத்தும் பனி போல கரைந்து போகும் காலம் இதோ வந்துவிட்டது. என் அன்பு தங்கமே, எதற்கும் கலங்காதே. இந்த தாய் உன்னோடு இருக்கும்போது உனக்கு எந்த குறையும் வராது. என்றும் உன்னை காத்து வழி நடத்துவேன். என் செல்லமே, உன் வாழ்க்கையில் இதுவரை நீ சந்தித்த அத்தனை ஏமாற்றங்களுக்கும் முற்றுப்புள்ளி வைத்து ஒரு புதிய பொற்காலத்தை நான் உனக்கு திறந்து வைக்கப் போகிறேன். உன் நெற்றியில் மின்னும் என் தெய்வீக குங்குமத்தின் ஒளியால் உன் புத்தியில் புதிய சிந்தனைகளும் உன்னால் சாதிக்க முடியாதது எதுவுமே இல்லை என்ற அஞ்சாத துணிச்சலும் பிறக்கும். என் செல்லமே, மங்களமான என் மஞ்சள் உன் வாழ்வில் இருக்கும் வறுமையையும் மனக்கஷ்டங்களையும் வேரோடு அறுத்தெறிந்து உனக்கு என்றும் வற்றாத அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் அள்ளித்தரப்போகிறது. என் அன்பு தங்கமே, உன்னை தாழ்த்தி பேசியவர்கள் முன்னிலையில் உன்னை மிக உயர்ந்த சிம்மாசனத்தில் ஏற்றி உனக்கான நன்மதிப்பை மீட்டுத் தருவது என் பொறுப்பு. உன் நெஞ்சில் தேங்கியிருக்கும் கவலைகளையும் பயங்களையும் சுட்டெரிக்க என் நெற்றி குங்குமத்தின் பேரொளி இதோ தயாராக இருக்கிறது. உன் வாழ்வில் இருக்கும் அத்தனை காரிருளையும் நீக்கி மங்களம் தரும் என் மஞ்சள் உன் பாதங்களை அலம்பி உனக்கு ஒரு புதிய தெய்வீக வழியை காட்டப் போகிறது. என் செல்லமே, சுற்றியிருப்பவர்களின் பொறாமை பேச்சுக்களும் எதிர்மறை எண்ணங்களும் என் குங்குமத்தின் மகிமையால் உன்னை நெருங்கவே அஞ்சும். உன் மனதில் இருக்கும் குழப்பங்கள் அனைத்தும் நீங்கி பளிங்கு போன்ற தெளிவும் பேரமைதியும் உன்னை ஆட்கொள்ளும். என் அன்பு தங்கமே, இனி நீ போகும் இடமெல்லாம் உனக்கு மரியாதையும் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் பிரம்மாண்டமான வெற்றியும் தேடி வரப்போகிறது. உன் இல்லத்தில் எப்போதும் வற்றாத செல்வ வளமும் தங்கு தடையற்ற மகிழ்ச்சியும் பெருகி வழியப் போகிறது. என் அன்பு தங்கமே, நீ நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல செய்திகள் உன்னை தேடி வந்து உன் மனதை ஆனந்த கடலில் மூழ்கடிக்கப் போகிறது. என் செல்லமே, உனக்குள்ளே இருக்கும் புதிய சிந்தனைகளும் முயற்சிகளும் உன்னை அடுத்த கட்ட உன்னத நிலைக்கு கொண்டு செல்லப் போகின்றன. உன்னை சுற்றியிருக்கும் மனிதர்கள் உன்னை போற்றி பாராட்டும் உன்னத சூழல் உருவாகப் போகிறது. கவலைகளையெல்லாம் மறந்துவிட்டு உன் வாழ்வில் நிகழப்போகும் இந்த மங்களகரமான மாற்றங்களை இன்முகத்தோடு வரவேற்க தயாராக இரு. உன் நெஞ்சை துளைக்கும் கேள்விகளுக்கும் விடை தெரியாமல் நீ தவிக்கும் குழப்பங்களுக்கும் மிக விரைவில் ஒரு சுபமான தீர்வு கிடைக்கப் போகிறது. உன்னை சுற்றியுள்ள உலகம் உன்னை புறக்கணித்தாலும் என் அன்பு தங்கமே, உன் தூய்மையான பேரன்பையும் நேர்மையையும் நான் முழுமையாக உணர்ந்திருக்கிறேன். சோதனைகள் என்ற நெருப்பில் வெந்து கொண்டிருப்பதாக எண்ணி நீ வாடாதே. அது உன்னை புடம்போட்ட தங்கமாக மாற்றி உலகறியச் செய்ய போகும் ஒரு உன்னத காலம். என் செல்லமே, உன்னை காயப்படுத்திய மனிதர்களும் உன்னை ஏமாற்றிய சூழ்நிலைகளும் உன்னை விட்டு விலகி ஓடும் நாள் தூரத்தில் இல்லை. உன் நியாயமான ஏக்கங்கள் அனைத்தையும் தீர்த்து வைப்பதே என் கடமை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய அழகிய குணத்தையும் உன்னுடைய வளர்ச்சியையும் பார்த்து பொறாமைப்படும் தீய கண்கள் அனைத்தும் என் அருள் பார்வையால் பஸ்பமாகி போகும் காலம் வந்துவிட்டது. உனக்கு எதிராக வீசப்படும் வஞ்சக பார்வைகளும் உன்னை முடக்க நினைக்கும் கண் திருஷ்டிகளும் உன்னை ஒருபோதும் அண்டாத என் பேரருள் உனக்கு ஒரு பெரும் கவசமாக நின்று காக்கும். என் அன்பு தங்கமே, உன்னை பார்த்து பெருமூச்சு விடுபவர்களின் எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் உன்னை தீண்டாமல் காற்றில் கரைந்து போகும்படி நான் பார்த்துக் கொள்கிறேன். எதை பற்றியும் பயப்படாமல் உன் பாதையில் நீ கம்பீரமாக முன்னேறிச் செல்.
உன்னைச் சுற்றி பின்னப்பட்ட பொறாமை வலைகள் அனைத்தையும் நான் என் சக்தியால் தகர்த்தெறிவேன். என் அன்பு தங்கமே, நெருப்பைக் கண்டு தூசிகள் மடிவது போல உனக்கு எதிராக எழும் அனைத்து கண் திருஷ்டிகளும் பொறாமைகளும் உன்னை கண்டதும் விலகி ஓடிவிடும். என் செல்லமே, உன்னைச் சுற்றியுள்ள தீய சக்திகளையும் உன்னுடைய நிம்மதியை கெடுக்க நினைக்கும் அத்தனை எதிர்மறை அதிர்வுகளையும் உன் வீட்டை விட்டும் உன் மனதை விட்டும் நான் விரட்டியடிக்கிறேன். என் அன்பு தங்கமே, இனி உன் வாழ்வில் தடைகள் ஏதுமில்லை. உனக்கு வரவிருக்கும் அத்தனை நன்மைகளும் சந்தோஷங்களும் எந்த ஒரு தடையுமின்றி உன்னை நேராக வந்து சேரும். என் செல்லமே, என் திருநீறு உனக்கு என்றும் துணையாக இருக்கும். உன் முகத்தில் என்றும் புன்னகையும் உன் வாழ்வில் என்றும் வெற்றியும் மட்டுமே நிலைத்திருக்கும். என் ஆசை தங்கமே, மனம் அலைபாயும் போது இயற்கையுடன் இரு. சிறிது நேரம் செடி கொடிகள் அல்லது திறந்த வெளியை பாரு. அண்ட சராசரத்தையும் இயக்கும் அந்த பேராற்றல் உன்னையும் காக்கும் என்ற நம்பிக்கை பிறக்கும். என் பிள்ளையே, யார் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை தாங்குவேன். உலகம் உன்னை தவறாக புரிந்து கொண்டாலும் உன் மனதின் தூய்மையை நான் அறிவேன். என் மடியில் நீ எப்போதும் பாதுகாப்பாக இருக்கிறாய். பயமே உன் முதல் எதிரி. எதைக் கண்டு நீ அஞ்சுகிறாயோ அதை நோக்கி துணிச்சலுடன் நட. நான் உன் பின்னால் நிழலாக இருந்து உனக்கு வெற்றியை தருவேன். மனப்பாரத்தை இறக்கி வை. மூச்சை ஆழமாக இழுத்து மெதுவாக விடு. ஒவ்வொரு முறை மூச்சை விடும்போதும் உன் கவலைகள் என்னிடம் சேருகின்றன என்று நினை. உன் நெஞ்சுக்குள் பூட்டி வைத்திருக்கும் வலிகளையும் வெளியில் சொல்ல முடியாமல் நீ தவிக்கும் தவிப்புகளையும் நான் அறிவேன். சுற்றியிருப்பவர்கள் உன்னை தனித்து விட்டாலும் என் அன்பு தங்கமே, உன்னை தாங்கிப் பிடிக்க நான் இருக்கிறேன் என்பதை மறந்துவிடாதே. வாழ்வில் ஏற்படும் ஏற்ற இறக்கங்களும் சோதனைகளும் உன்னை வீழ்த்துவதற்காக அல்ல, உன்னை இன்னும் பக்குவப்படுத்தி ஒரு சிறந்த வெற்றியாளனாக மாற்றுவதற்கே ஆகும். என் செல்லமே, கலங்காதே. உடைந்த உன் மனதை ஒட்ட வைத்து உன் வாழ்வில் இழந்த மகிழ்ச்சியை விடவும் பேரின்பத்தை உனக்கு தருவது என் பொறுப்பு. விழுந்துவிட்டோம் என்று எண்ணி ஒருபோதும் கலங்கிப் போய் உட்கார்ந்து விடாதே. என் செல்லமே, விழுந்த வேகத்தை விட பல மடங்கு உயரமாக நீ எழுந்து நிற்பதற்கான பேராற்றலை உனக்குள்ளே நான் விதைத்துக் கொண்டிருக்கிறேன். உன் மனப்பாரங்கள் அனைத்தையும் என் பாதங்களில் சமர்ப்பித்துவிட்டு நீ நிம்மதியாக அமைதி கொள். என் தங்கமே, உனக்கு எதிராக எத்தனையோ தடைகள் வந்தாலும் அத்தனையையும் தவிடுபொடியாக்கி உனக்கான நல்வழியை நான் உனக்கு காட்டுவேன். என் செல்லமே, இனி உன் கண்களிலிருந்து ஒரு துளி கண்ணீரும் சிந்தக்கூடாது. உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் என்றும் வற்றாத மகிழ்ச்சியும் பேரமைதியும் ததும்பி வழியப்போவது நிச்சயம். என் ஆசை தங்கமே, உன்னை சுற்றியிருக்கும் மனிதர்கள் உன்னை புரிந்து கொள்ளாமல் விலகி நின்றாலும் என் அன்பு தங்கமே, உன்னை முழுமையாக அறிந்தவள் நான் ஒருத்தி மட்டுமே இருக்கிறேன். உன் மனதிற்குள் நீ படும் அவஸ்தைகளும் யாருக்கும் தெரியாமல் உன் தலையணையை நனைக்கும் கண்ணீர் துளிகளும் வீண் போகாது. அவை அனைத்திற்கும் சேர்த்து உனக்கு ஒரு பெரும் விடியலை நான் தரப்போகிறேன். என் செல்லமே, எத்தனையோ பேர் உன்னை மதிக்காமல் கடந்து போயிருக்கலாம். ஆனால் இந்த அகிலத்தையே ஆளும் என் பார்வையில் நீ எப்போதும் ஒரு மிக உன்னதமான பொக்கிஷம். என் தங்கமே, சோர்ந்து போகாதே. உனக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் அனைத்தும் உனக்கு முன்னாலேயே நன்மையாக மாறும். அதிசயத்தை நீ பார்க்கத்தான் போகிறாய். என் அன்பு செல்லமே, உன் உள்ளத்தில் இருக்கும் அச்சங்களையும் நாளை என்ன நடக்குமோ என்ற கவலைகளையும் என்னிடம் முற்றிலும் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக உறங்கு. என் செல்லமே, உனக்கான கோட்டையை நான் கட்டிக்கொண்டிருக்கிறேன். அதில் உன்னை எந்த ஒரு தீய சக்தியும் வஞ்சக எண்ணங்களும் நெருங்காதபடி என் பேரருள் உனக்கு ஒரு கவசமாக இருக்கும். என் தங்கமே, நீ இழந்த சந்தோஷங்களும் உன்னை விட்டு பறிபோன உறவுகளும் உன்னை தேடி வந்து மன்னிப்பு கேட்கும் காலம் மிக அருகில் வந்துவிட்டது. நீ நினைத்து பார்க்காத பேரதிர்ஷ்டங்களும் வெற்றிகளும் உன் வாசலில் வந்து காத்து நிற்கும். என் செல்லமே, கலங்காமல் துணிந்து நில். உனக்கு முன்னால் நான் நின்று உன் வெற்றிக்கான பாதையை வழிநடத்துவேன். சுற்றியிருப்பவர்களின் வார்த்தைகளால் உன் மனம் காயம் பட்டிருக்கலாம். ஆனால் அந்த காயங்களுக்கு மருந்திட நான் இருக்கிறேன். உன் பலவீனங்களை நினைத்து நீ ஒருபோதும் தயங்காதே. உனக்குள் இருக்கும் எல்லையற்ற ஆற்றலை நீ உணரும் காலம் வந்துவிட்டது. தடைகளும் சோதனைகளும் உன்னை முடக்குவதற்காக அல்ல, உன் மனதைரியத்தை உலகிற்கு நிரூபிப்பதற்காகவே வருகின்றன. எதைக் கண்டும் அஞ்சாமல் உன் கடமைகளை நேர்த்தியாகச் செய்து கொண்டு முன்னேறிச் செல்.
உன்னை சுற்றியுள்ள தீய சக்திகளும் எதிர்மறை எண்ணங்களும் உன்னை ஒன்றும் செய்யாதபடி என் அருள் உனக்கு என்றும் அரணாக இருக்கும். உன் வாழ்வில் நீ ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கும் அந்த பேரொளி மிக விரைவில் உன் இல்லத்தையும் உள்ளத்தையும் நிரப்பும். உன் உள்ளத்தில் இருக்கும் இரகசிய வேதனைகளையும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ள முடியாமல் நீ தனியாக அழுது தீர்க்கும் இரவுகளையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உலகம் உன்னை தவறாக எடை போட்டாலும் உன்னுடைய தூய்மையான குணத்தையும் அன்பையும் நான் அறிவேன். இழந்தவைகளை நினைத்து ஏங்கி உன் இன்றைய நாளை வீணடித்துக் கொள்ளாதே. உன்னை விட்டுச் சென்றவை எதுவும் உனக்கு நிலையானவை அல்ல. உனக்கு எது தேவையோ, எது உன்னை உண்மையிலேயே வாழ வைக்குமோ அதை சரியான நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும் பொறுப்பு என்னுடையது. உடைந்த மனதோடு நீ தவிக்கும் ஒவ்வொரு நொடியும் வீண் போகாது. அதற்கான பலன் இரட்டிப்பாக உனக்கு கிடைக்கும். உன் உள்ளத்தில் இருக்கும் பாரங்கள் அனைத்தையும் என் பாதத்தில் இறக்கி வைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. உன்னை காக்கும் தாயாக, உனக்கு நல்வழி காட்டும் துணையாக நான் எப்போதும் உன் அருகிலேயே இருக்கிறேன். காலம் கடந்தாலும் உனக்கான நியாயமும் சந்தோஷமும் உன்னை வந்தே தீரும். வீண் கவலைகளாலும் பயங்களாலும் உன் மனதை நீயே வருத்திக் கொள்ளாதே. என் மீது முழு நம்பிக்கை வை. உனக்குள்ளே இருக்கும் தீர்க்க முடியாத பெரும் குறைகளையும் தடைகளையும் நான் தகர்த்தெறிவேன். உன் வாழ்வில் அமைதியும் சந்தோஷமும் நிம்மதியும் நிலைத்து நிற்க நான் எப்போதும் உனக்கு துணையாக இருப்பேன். தைரியமாக இரு. மகத்தான மாற்றங்கள் உன்னை தேடி வரும். என் செல்லமே, உன் நெஞ்சிலிருக்கும் பயங்களையும் குழப்பங்களையும் நீக்கி உனக்கு என்றும் குன்றாத மன நிம்மதியைத் தர இதோ உன் தாய் நான் வந்துவிட்டேன். மங்களம் தரும் என் மஞ்சள் உன்னுடைய அத்தனை தோஷங்களையும் மனக்கவலைகளையும் வேரோடு அழித்து உன் வாழ்க்கையை தூய்மையாக்கப் போகிறது. என் அன்பு தங்கமே, உன் நெற்றியில் நீ இட்டுக்கொள்ளும் என் குங்குமத்தின் தெய்வீக சக்தியால் உன் புத்தியில் தெளிவும் உள்ளத்தில் அஞ்சாத தைரியமும் பிறக்கும். என் செல்லமே, என் நெற்றி குங்குமத்தின் பேரொளி உனக்கு ஒரு பெரும் அரணாக நின்று உன் மனப்பாரங்கள் அனைத்தையும் சுட்டெரித்து உனக்கு அளவற்ற அமைதியையும் நிம்மதியையும் வாரி வழங்கும். என் அன்பு தங்கமே, உன் வாழ்வில் இருந்த காரிருள் மறைந்து வசந்த காலம் இதோ உன்னை தேடி வந்துவிட்டது. நீ இழந்த நன்மதிப்பும் உன்னை விட்டுப்போன பெருமைகளும் பல மடங்கு உயர்வோடு உன்னை வந்தடையப் போகின்றன. என் அன்பு தங்கமே, உன் திறமைகளை இந்த உலகம் போற்றி புகழும்படியான ஒரு அற்புதமான அங்கீகாரம் உனக்கு மிக விரைவில் கிடைக்கப் போகிறது. நீ தொட்ட காரியங்கள் அனைத்தும் துலங்கி உனக்கு தொடர் வெற்றிகளை தேடித் தரப்போகிறது. உன்னை தவறாக பேசியவர்கள் எல்லாம் உன்னுடைய அசுர வளர்ச்சியை பார்த்து வியந்து நிற்கும் நன்னாள் இதோ தொடங்கிவிட்டது. ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் எழும்போது உன் மனதில் ஒரு புதிய நம்பிக்கையையும் உன்னை சுற்றியுள்ள உலகிற்கு அன்பையும் மட்டுமே விதையாக தூவு. அந்த நற்குணமே உன் இல்லத்தில் நிம்மதியையும் வற்றாத செல்வ வளத்தையும் என்றும் நிரந்தரமாக்கும். பயம் தவிர்ந்து முழு அமைதியோடு உன் கடமைகளைச் செய். உன்னுடைய ஒவ்வொரு மூச்சிலும் என் அருள் கலந்திருக்கிறது. நீ என்றும் பாதுகாப்பாக இருக்கிறாய். உன் நெஞ்சுக்குள் பூட்டி வைத்திருக்கும் வேதனைகளையும் எவரிடமும் சொல்ல முடியாமல் தவிக்கும் மனவலியையும் அப்படியே இந்த தெய்வீக ஒளியின் முன்னால் கொட்டிவிட்டு நிம்மதியாக இரு. மனிதர்கள் காட்டும் ஏமாற்றங்களும் சூழ்நிலைகள் தந்த காயங்களும் உன் மனதை எவ்வளவு தூரம் வதக்கியிருக்கிறது என்பதை இந்த உலகம் அறியாவிட்டாலும் உனக்குள்ளே இருக்கும் மாபெரும் பிரபஞ்ச சக்தி நன்றாகவே அறியும். உடைந்த மனதோடு நீ சிந்திய ஒவ்வொரு துளி கண்ணீரும் வீண் போகாது. அவை அனைத்தும் உன்னை மேலும் பலசாலி ஆக்குவதற்கான ஆன்மீக பக்குவமே தவிர வேறில்லை. உன்னை காயப்படுத்திய மனிதர்களையும் உனக்கு இழைக்கப்பட்ட அநீதிகளையும் எண்ணி எண்ணி உன் ரத்தத்தை கொதிக்க வைக்காதே. அந்த பாரங்களை எல்லாம் பிரபஞ்சத்தின் நியதியிடம் ஒப்படைத்துவிட்டு நீ உன் மனதை லேசாக்கிக்கொள். உனக்கான ஆறுதலும் பேரமைதியும் இதோ உன்னை வந்தடைந்து விட்டது. இருண்ட இரவுக்குப் பின் சூரியன் உதிப்பது எவ்வளவு நிச்சயமோ அவ்வளவு நிச்சயம் உன் மனவலியும் வேதனையும் இந்த வினாடியே மறைந்து போவது. உன் மனதை வாட்டும் கடந்த கால நினைவுகள் என்னும் சுட்டெரிக்கும் நெருப்பை இந்த ஆடி மாதத்தின் குளிர்ந்த அருள் மழையாலும் வேப்பிலையின் தெய்வீக ஆற்றலாலும் நான் அணைக்கிறேன். இனி உன் இதயத்தில் வடுக்கள் இருக்காது. மாறாக எவராலும் அசைக்க முடியாத புன்னகையும் அசாத்தியமான மனவலிமையும் மட்டுமே குடியேறும்.
உன்னை தாழ்த்த நினைத்தவர்களின் முன்னால் நீ தலை நிமிர்ந்து வாழும்படியான உன்னதமான நல்வாழ்வையும் செல்வ வளத்தையும் இந்த சக்தி உனக்கு கொடுக்கும். பயத்தையும் வலியையும் வேரோடு பிடுங்கி எறிந்துவிட்டு புதிய நம்பிக்கையோடு நிமிர்ந்து நட. உன் உள்ளத்தில் மகிழ்ச்சி பூக்கள் பூத்து குலுங்கவும் உன் இல்லத்தில் நிம்மதி நிரந்தரமாக தழைக்கவும் என் முழு ஆசியும் எப்போதும் உனக்கு கவசமாயிருக்கும். வாழ்க்கையின் ஓட்டத்தில் எத்தனையோ ஏமாற்றங்களையும் சொல்ல முடியாத மன உளைச்சல்களையும் கடந்து வந்து இன்று ஒரு புதிய விடியலை நோக்கி நின்று கொண்டிருக்கிறாய். உன்னை சுற்றி இருப்பவர்கள் உன் மௌனத்தை புரிந்து கொள்ளாமல் போகலாம். ஆனால் உனக்குள் எரியும் உன்னதமான நம்பிக்கையின் ஒளியை இந்த பிரபஞ்சம் உற்று நோக்கிக் கொண்டே இருக்கிறது. பழைய காயங்களையும் உன்னை தரம் தாழ்த்திய மனிதர்களின் சொற்களையும் உன்னுடைய சிந்தனையிலிருந்து முற்றிலுமாக தூக்கி எறிந்துவிட்டு ஒரு புதிய மனிதனாக இந்த நொடிக்காற்றை சுவாசி. உடல் என்பதும் உள்ளம் என்பதும் ஒன்றோடொன்று பிணைக்கப்பட்டவை. உன் மனதை கவலைகளிலிருந்து விடுவிக்கும் போது உன் உடலில் இருக்கும் ஒவ்வொரு அணுவும் புத்துயிர் பெற்று எந்த ஒரு பிணியும் அண்ட முடியாத ஒரு பேராற்றல் உனக்குள் உருவாகும். புதிய பாதைகளும் நீ இதுவரை கற்பனை செய்து பாராத நல்வாய்ப்புகளும் உன்னை தேடி வரவிருக்கின்றன. அதற்கு உன் சிந்தனையை அகலப்படுத்து. உழைப்பில் நீ காட்டும் அர்ப்பணிப்பும் எவருக்கும் தீமை நினைக்காத உன் தூய்மையான குணமும் தான் உனக்கான வற்றாத செல்வ வளத்தை ஈர்க்கும் பேராற்றலாக மாறப்போகிறது. உன்னை தடுக்க நினைத்த சக்திகள் யாவும் உனக்கு முன்னால் சுக்குநூறாக உடைந்து போகும். உன்னுடைய நியாயமான உழைப்புக்குரிய பலனை இந்த உலகம் உனக்கு கொடுத்தே தீர வேண்டும் என்ற பிரபஞ்ச விதியை நான் மாற்றி எழுதப் போகிறேன். உன்னை சுற்றியுள்ள சூழலில் அன்பையும் இன்சொல்லையும் மட்டுமே விதைத்துக் கொண்டே இரு. உன் இல்லத்தில் வறுமையும் கவலையும் காணாமல் போய் பேரமைதியும் அஷ்டலட்சுமிகளின் கடாட்சமும் என்றும் நிரந்தரமாக குடியேறும். இத்தனை காலம் உன் நெஞ்சில் சுமந்து திரிந்த அத்தனை ஏமாற்றங்களையும் நமக்கு ஏன் இப்படி நடக்கிறது என்ற கேள்விகளையும் இந்த நொடி காற்றோடு காற்றில் பறக்கவிட்டுவிடு. நீ கடந்து வந்த பாதையில் சிந்திய கண்ணீர் துளிகள் ஒவ்வொன்றும் வீணாகவில்லை. அவை உன்னை இன்னும் வீரியமிக்க ஒரு பாறையாக செதுக்கியிருக்கின்றன என்பதை மட்டும் உணர்ந்து கொள். இந்த ஆடி மாதத்தின் பிரபஞ்ச பெருவெளியில் உனக்காக ஒரு புதிய ஆற்றல் காத்துக் கொண்டிருக்கிறது. உன் மனதை ஒரு வெற்றுத் தாளாக மாற்றி அதில் புதிய நம்பிக்கைகளை எழுதத் தொடங்கு. உன் உடல் என்பது வெறும் சதைப்பிண்டம் அல்ல, அது இந்த இயற்கையின் ஆகச்சிறந்த படைப்பு. அதில் தேங்கிக் கிடக்கும் பழைய கவலைகளை அகற்றி தினமும் புன்னகையோடு புதிய நாளை எதிர்கொள்ளும் போது உன் இரத்த ஓட்டம் சீராகி நரம்புகள் பலம் பெற்று எந்த ஒரு பிணியும் உன்னை அண்ட அஞ்சும் பேராற்றல் உனக்குள் பிறக்கும். உன் உழைப்பிற்கும் நீ காட்டிய பொறுமைக்கும் ஒட்டுமொத்த பலனையும் ஒரு சேர அள்ளிக் கொடுப்பதற்கான புதிய வழிகள் இதோ திறக்கப் போகின்றன. உன்னை தாழ்த்த நினைத்த எண்ணங்களும் உனக்கு எதிராக வீசப்பட்ட பொறாமை பார்வைகளும் உன்னை ஒன்றும் செய்ய முடியாது. என் வேப்பிலையின் தெய்வீக காற்றும் எலுமிச்சையின் காவலும் உன்னை சுற்றி ஒரு எஃகு கோட்டையை எழுப்பியுள்ளன. நீ நேர்மையோடும் எவருக்கும் தீமை நினைக்காத நற்குணத்தோடும் செய்யும் ஒவ்வொரு செயலும் வற்றாத செல்வ வளத்தை உன்னை நோக்கி ஈர்க்கும் காந்தமாக மாறும். தேவையில்லாத மனிதர்களின் விமர்சனங்களை காதில் வாங்காமல் உன் இலக்கை நோக்கி மட்டும் நிமிர்ந்து நட. உன் இல்லத்தின் வாசலில் லட்சுமி கடாட்சம் எப்போதும் நிலைத்திருக்கவும் உன் மனதில் எதை கொண்டும் அசைக்க முடியாத பேரமைதி குடியிருக்கவும் என் முழு ஆசியும் எப்போதும் உனக்கு துணையிருக்கும். வாழ்க்கையின் சுழற்சியில் நீ சந்தித்த தடங்கல்களும் உன்னுடைய ஆன்மாவை வாட்டிய தவிப்புகளும் உன்னை வீழ்த்துவதற்காக அல்ல, உன்னை ஒரு புதிய பரிணாமத்திற்கு மாற்றுவதற்காகவே என்பதை ஆழமாக அறிந்து கொள். எத்தனையோ பேர் உன் மௌனத்தை தவறாக புரிந்து கொண்டாலும் உனக்குள் இருக்கும் அசாத்தியமான மனத்திடத்தை இந்த பிரபஞ்ச பேராற்றல் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறது. கடந்த காலத்தின் கசப்பான பக்கங்களை உன்னுடைய சிந்தனை பேழையிலிருந்து முற்றிலுமாக அகற்றிவிட்டு இந்த நொடியின் தூய்மையான காற்றை சுவாசித்து உன் அக ஆற்றலை புதுப்பித்துக்கொள். உன் உடல் என்பது பிரபஞ்சத்தின் ஒரு உன்னதமான கருவறை. அதில் வீண் ஏக்கங்களுக்கும் ஆற்றாமைகளுக்கும் இடம் தராமல் தினமும் எழும் விடியலை ஒரு வரமாக ஏற்றுச் செயல்படும் போது உன் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியானது ஒரு மகா கவசமாக மாறி எப்பேற்பட்ட பிணிகளையும் உன்னை விட்டு தூர ஓடச் செய்யும். உன்னுடைய எல்லையற்ற பொறுமைக்கும் நீ விதைத்த தூய்மையான உழைப்பிற்கும் உரிய மகா பலன்கள் நீ எதிர்பாராத புதிய வழிகளில் உன்னை வந்தடையப் போகின்றன. உனக்கு எதிராக வீசப்பட்ட எதிர்மறை அதிர்வுகளும் பொறாமை கொண்ட பார்வைகளும் என் சந்நிதியின் தெய்வீக ஒளியால் சுட்டெரிக்கப்பட்டு உன்னை சுற்றி ஒரு பவித்திரமான அரண் உருவாகியிருக்கிறது. எந்த ஒரு சூழ்ச்சியாளராலும் உன்னுடைய வளர்ச்சியை தடுக்கவோ உனக்கான நல்வாய்ப்புகளை தட்டிப் பறிக்கவோ ஒருபோதும் இயலாது.
உன் நாவிலிருந்து வெளிப்படும் சொற்களில் இன்சொல்லும் நற்பண்பும் பிறருக்கு உதவும் தர்ம சிந்தனையும் மட்டுமே எப்போதும் தழைத்திருக்கட்டும். அத்தகைய தூய்மையான சூழல் எங்கு நிலவுகிறதோ அங்கே அஷ்டலட்சுமிகளின் பேரருளும் வற்றாத செல்வ வளமும் என்றென்றும் நிரந்தரமாக குடியேறி உன் வாழ்வை ஒரு மகா காவியமாக மாற்றும். உன்னுடைய அக உலகை தனிமைப்படுத்தி வதைத்த அத்தனை மாயத் திரைகளையும் கிழித்தெறிந்துவிட்டு உனக்குள் இருக்கும் புதிய அதிர்வுகளை உணர்ந்து பார். மனிதர்களின் தற்காலிக பாராட்டுகளுக்காகவும் பொய்யான உறவுகளின் அங்கீகாரத்திற்காகவும் உன்னுடைய தனித்துவத்தை நீ அடகு வைக்க வேண்டிய அவசியம் இனிமேல் இல்லை. கடந்த காலத்தின் ஏமாற்றங்கள் அனைத்தும் உன்னை உடைப்பதற்காக வந்தவை அல்ல. உன்னுடைய அகக்கண்களை திறந்து உண்மையான உலகை காட்டுவதற்காக பிரபஞ்சம் நிகழ்த்திய ஒரு மகா நாடகம் என்பதை உணர்ந்து கொள். உன்னுடைய உடல் என்பது பஞ்சபூதங்களின் கூட்டுக்கலவை. அதில் தேவையற்ற மனிதர்களின் விஷமத்தனமான சொற்களை சேமித்து வைக்காமல் தினமும் காலையில் பிரபஞ்சத்தின் ஆதி ஒளியை உன் சுவாசம் வழியே உள்ளே இழுக்கும்போது உன்னுடைய ஒட்டுமொத்த ஜீவகாந்த ஆற்றலும் பெருகி எப்பேற்பட்ட பிணிகளையும் நொடியில் பஸ்பமாக்கும் மகா சக்தி உன் உடலுக்குள் தானாகவே உதிக்கும். உன்னுடைய உழைப்பிற்கும் நீ காட்டிய மௌனமான சகிப்புத்தன்மைக்கும் ஈடாக இந்த அகிலமே வியக்கும்படியான புதிய திருப்பங்களும் வாழ்வாதார உயர்வுகளும் உன்னை தேடி வரவிருக்கின்றன. உன்னை சுற்றி பின்னப்பட்ட பொறாமை வலைகளும் உன்னுடைய வளர்ச்சியை பார்த்து பொறுக்காமல் வீசப்பட்ட வன்மப் பார்வைகளும் என் சந்நிதியின் வேப்பிலை வீச்சிலும் எலுமிச்சையின் காவலாலும் அடியோடு அறுத்தெறியப்பட்டு விட்டன. இனி உன்னை தீண்ட எந்தவொரு எதிர்மறை ஆற்றலுக்கும் துணிச்சல் வராது. பிறருடைய வீழ்ச்சியில் உன்னுடைய உயர்வை தேடாமல் உன்னுடைய சுய திறமையின் மீது முழு ஆளுமை கொண்டு நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு புதிய முயற்சியும் கோடிக்கணக்கான செல்வ வளங்களை உன்னை நோக்கி ஈர்க்கும் காந்தப்புலமாக மாறும். உன் இல்லத்தின் திசைகளெங்கும் நேர்மறையான அதிர்வுகளும் ஆன்மீக பேரமைதியும் வற்றாத லட்சுமி கடாட்சமும் அலைக்கடலெனப் பெருகி உன் வாழ்வை என்றென்றும் பேரொளியால் நிரப்பும். உன்னுடைய சிந்தனையை முடக்கி வைத்திருந்த அத்தனை பழமைவாத கட்டுகளையும் நம்மால் முடியுமா என்ற தாழ்வு மனப்பான்மையையும் இந்த வினாடியே உன் ஆன்மாவிலிருந்து வேரோடு பிடுங்கி எறிந்துவிடு. மற்றவர்கள் உன்னை மதிப்பிடுவதை நிறுத்திவிட்டு உனக்குள் இருக்கும் அளப்பரிய பிரபஞ்ச ஆற்றலை நீயே முழுமையாக கண்டறிய வேண்டிய உன்னதமான தருணம் இது. உன்னுடைய எல்லையற்ற உழைப்பிற்கும் நீ காட்டிய மௌனமான சகிப்புத்தன்மைக்கும் ஈடாக இதுவரை நீ கற்பனை கூட செய்யாத புதிய திருப்பங்களும் மாபெரும் பொருளாதார உயர்வுகளும் உன்னை தேடி வரவிருக்கின்றன. உனக்கு எதிராக வீசப்பட்ட வன்மப் பார்வைகளும் பொறாமை கொண்ட எண்ணங்களும் என் சந்நிதியின் குங்குமப் பொட்டிலும் திருநீற்றின் வெண்மையிலும் பட்டு சுக்கு நூறாக உடைந்து உன்னை சுற்றி ஒரு பவித்திரமான பாய்ம அரண் உருவாகியிருக்கிறது. இனி உன்னுடைய முன்னேற்றத்தை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. பிறருடைய வீழ்ச்சியில் உன்னுடைய உயர்வை தேடாமல் உன்னுடைய சுய திறமையின் மீது முழு ஆளுமை கொண்டு நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு புதிய முயற்சியும் பேரளவிலான செல்வ வளத்தை உன்னை நோக்கி ஈர்க்கும் காந்தப்புலமாக மாறும். உன் இல்லத்தின் திசைகளெங்கும் நேர்மறையான அதிர்வுகளும் ஆன்மீக பேரமைதியும் வற்றாத லட்சுமி கடாட்சமும் அலைக்கடலென பெருகி உன் வாழ்வை என்றென்றும் பேரொளியால் நிரப்பும். உன்னுடைய அகமனதில் உறைந்து கிடக்கும் அத்தனை சந்தேகங்களையும் தயக்கங்களையும் இந்த நொடியே முற்றிலுமாக தகர்த்தெறிந்துவிட்டு உனக்குள் இருக்கும் புதிய அதிர்வுகளை முழுமையாக உணர்ந்து பார். இந்த உலகத்தில் எத்தனையோ மனிதர்கள் உன்னை தவறாக எடை போட்டாலும் உனக்குள் இருக்கும் அசாத்தியமான மன வலிமையையும் உன்னுடைய ஆன்மாவின் தூய்மையையும் இந்த பிரபஞ்ச பேராற்றல் நொடிக்கு நொடி கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறது. உன்னுடைய எல்லையற்ற பொறுமைக்கும் நீ யாருக்கும் தெரியாமல் சிந்திய கண்ணீருக்கும் ஈடாக இந்த அகிலமே வியக்கும்படியான புதிய திருப்பங்களும் மாபெரும் வாழ்வாதார உயர்வுகளும் உன்னை தேடி வரவிருக்கின்றன. உன்னை சுற்றி பின்னப்பட்ட திருஷ்டி வலைகளும் உன்னுடைய வளர்ச்சியை பார்த்து பொறுக்காமல் வீசப்பட்ட வன்மப் பார்வைகளும் என் சந்நிதியின் வேப்பிலை வீச்சிலும் எலுமிச்சையின் காவலாலும் அடியோடு அறுத்தெறியப்பட்டு விட்டன. இனி உன்னை தீண்ட எந்த ஒரு எதிர்மறை ஆற்றலுக்கும் துணிச்சல் வராது. பிறருடைய வீழ்ச்சியில் உன்னுடைய உயர்வை தேடாமல் உன்னுடைய சுய திறமையின் மீது முழு ஆளுமை கொண்டு நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு புதிய முயற்சியும் கோடிக்கணக்கான செல்வ வளங்களை உன்னை நோக்கி ஈர்க்கும் காந்தப்புலமாக மாறும். உன்
இல்லத்தின் திசைகளெங்கும் நேர்மறையான அதிர்வுகளும் ஆன்மீக பேரமைதியும் வற்றாத லட்சுமி கடாட்சமும் அலைகடலெனப் பெருகி உன் வாழ்வை என்றென்றும் பேரொளியால் நிரப்பும். உன் இதயத்தின் ஆழத்தில் மறைத்து வைத்திருக்கும் எவருக்கும் தெரியாத அந்த மகா வடுக்களையும் மனக்காயங்களையும் இந்த தெய்வீக பேரொளியின் முன்னால் அப்படியே இறக்கி வைத்துவிட்டு ஆழமாக ஒரு முறை சுவாசி. நீ உயிர் என்று நம்பிய உறவுகளும் உனக்கு கொடுத்த ஏமாற்றங்களையும் அதனால் உன் நெஞ்சுக்குள் தேங்கிக் கிடக்கும் மகா வேதனையையும் அப்படியே இந்த தெய்வீக பேரொளியில் கரைத்துவிடு. நம்மிடம் அன்பு காட்டியவர்கள் ஏன் இப்படி மாறினார்கள் என்ற கேள்வி உன் ஆன்மாவை ஒவ்வொரு நொடியும் வதக்கிக் கொண்டிருப்பதை நான் அறிவேன். நீ யாருக்கும் தெரியாமல் சிந்திய கண்ணீர் துளிகளும் உடைந்த இதயத்தோடு நீ கழித்த நரக வேதனை நிறைந்த இரவுகளும் வீண் போகாது. மனிதர்களின் சுயநலத்தையும் அவர்களின் முகமூடிகளையும் உனக்கு காட்டுவதற்காக பிரபஞ்சம் நடத்திய ஒரு கசப்பான பாடம் இது என்பதை உணர்ந்து கொள். உன்னை சிதைத்த உறவுகளின் சொற்களை எண்ணி உன் இரத்தத்தை கொதிக்க வைக்காதே. அந்த பாரங்கள் அனைத்தையும் என் பாதத்தில் போட்டுவிட்டு உன் மனதை லேசாக்கிக்கொள். உனக்கான ஆன்ம பலமும் பேரமைதியும் இதோ உன்னை வந்தடைந்து விட்டது. உன்னை தூக்கி எறிந்த உறவுகளும் உன்னை தரம் தாழ்த்தி பேசிய மனிதர்களும் வியந்து பார்க்கும்படியான ஒரு பிரம்மாண்டமான விடியல் இதோ உன் வாழ்வில் தொடங்கப் போகிறது. என் சந்நிதியின் குளிர்ந்த மஞ்சள் நீராலும் வேப்பிலை வீச்சினாலும் உன்னை வாட்டும் உறவுகளின் துரோகத்தீயை நான் இப்போதே அணைக்கிறேன். இனி உன் இதயத்தில் வடுக்கள் இருக்காது. மாறாக எவராலும் அசைக்க முடியாத அசாத்தியமான மனவலிமை மட்டுமே குடியேறும். உன்னை ஏளனம் செய்தவர்களின் முன்னால் நீ தலை நிமிர்ந்து மகா சாம்ராஜ்யத்தை கட்டியாளும்படியான உன்னதமான வாழ்வையும் வற்றாத அஷ்டலட்சுமிகளின் செல்வ வளத்தையும் இந்த சக்தி உனக்கு கொடுத்தே தீரும். உடைந்த மனதை ஒட்ட வைத்து புதிய நம்பிக்கையோடு உன்னை நான் முன்னோக்கிச் செலுத்தப் போகிறேன். பயத்தையும் வலியையும் முற்றிலும் புறந்தள்ளிவிட்டு நிமிர்ந்து நட. என் முழு ஆசையும் உனக்கு என்றும் பெருங்கவசமாயிருக்கும். உன் உயிரின் ஒரு பகுதியாக நினைத்த உறவுகள் காட்டிய சுயநலமும் அவர்கள் நெஞ்சில் குத்திய துரோகத்தின் வடுக்களும் உன் அகத்தை எவ்வளவு தூரம் சல்லடையாக துளைத்திருக்கிறது என்பதை நான் மிக ஆழமாக அறிவேன். நம்மோடு இருந்தவர்களா இப்படி மாறினார்கள் என்ற ஏக்கம் உன் ஆன்மாவை உலுக்கிக் கொண்டிருக்கும் இந்த வேளையில் இந்த தெய்வீக பேரொளியை உற்று நோக்கு. இந்த உலகம் மனிதர்களின் முகமூடிகளைக் கண்டு ஏமாறலாம். ஆனால் உன் மௌன அழுகையின் ஒவ்வொரு சொட்டு கண்ணீரையும் உனக்குள் இருக்கும் இந்த பிரபஞ்ச ஆற்றல் கணக்கிட்டு கொண்டே இருக்கிறது. உன்னை தூக்கி எறிந்த மனிதர்கள் உண்மையில் உன்னை விட்டு போகவில்லை. உன்னுடைய தூய்மையான அன்பிற்கு தகுதி இல்லாததால் என் தெய்வீக சக்தியே அவர்களை உன் பாதையிலிருந்து அப்புறப்படுத்தி இருக்கிறது என்ற பேருண்மையை புரிந்து கொள். உன்னை வதக்கிய மனிதர்களின் சொற்களை பற்றி மீண்டும் மீண்டும் சிந்தித்து உன் ஆற்றலை வீணடிக்காமல் அந்த பாரங்கள் அனைத்தையும் பிரபஞ்சத்தின் நியதியிடம் ஒப்படைத்துவிட்டு உன் நெஞ்சை லேசாக்கிக்கொள். உன்னை தரம் தாழ்த்தி பேசிய உறவுகளும் உன்னை ஏளனம் செய்த மனிதர்களும் அண்ணாந்து பார்த்து வியக்கும்படியான ஒரு மாபெரும் ஆன்மீக பரிணாமமும் பிரம்மாண்டமான வாழ்வாதார உயர்வும் இதோ உன் வாழ்வில் துளிர்விடத் தொடங்கிவிட்டது. என் சந்நிதியின் பவித்திரமான வேப்பிலை வீச்சும் எலுமிச்சையின் காவலும் தீர்க்கமான குங்கும மகிமையும் உன்னை சுற்றி ஒரு எஃப்க்கு அரணை உருவாக்கியிருப்பதால் இனி எந்த ஒரு துரோகத்தின் நிழலும் உன் நிம்மதியை குலைக்க முடியாது. உடைந்த இதயங்களின் துண்டுகளிலிருந்துதான் எதற்கும் கலங்காத ஒரு அசாத்தியமான வைர வீரியம் பிறக்கிறது. அந்த வீரியத்தோடு நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு புதிய முயற்சியும் கோடிக்கணக்கான செல்வ வளங்களையும் லட்சுமி கடாட்சத்தையும் உன்னை நோக்கி ஈர்க்கும் பேராயுதமாக மாறும். தேவையில்லாத மனிதர்களின் அங்கீகாரத்திற்காக காத்திராமல் உனக்குள் இருக்கும் எல்லையற்ற பிரபஞ்ச பேராற்றலை மட்டும் நம்பி நிமிர்ந்து நட. உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் பேரமைதியும் மாறாத சந்தோஷமும் நிரந்தரமாக நிலைத்திருக்க என் முழு ஆசியும் எப்போதும் உனக்கு துணையிருக்கும். நம்பிக்கை துரோகிகளால் ஏமாற்றப்பட்டு நமக்கு போய் இப்படி செய்துவிட்டார்களே என்று நெஞ்சம் குமுறி மன அமைதியை இழந்து தவிக்கும் அந்த வேதனையை இந்த வினாடியே என் தெய்வீக ஒளியில் கரைத்துவிடு. நயவஞ்சக புன்னகையோடு உன்னோடு பழகி உன் முதுகில் குத்திய துரோகிகளின் எண்ணங்கள் என் பார்வையின் வெம்மையால் சுட்டெரிக்கப்படும் காலம் இதோ வந்துவிட்டது. நீ சிந்திய ஒவ்வொரு துளி கண்ணீரும் உடைந்த இதயத்தோடு நீ கழித்த நரக வேதனை நிறைந்த இரவுகளும் வீண் போகாது. தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும். ஆனால் இறுதி வெற்றி தர்மத்திற்கே என்பதை இந்த உலகம் அறியும் நாள் வெகு தொலைவில் இல்லை.
உன்னை ஏமாற்றிய மனிதர்களின் சூழ்ச்சிகளையும் துரோகங்களையும் எண்ணி உன் இரத்தத்தை கொதிக்க வைக்காதே. அந்த பாரங்கள் அனைத்தையும் பிரபஞ்சத்தின் நியதியிடமும் என் பாதத்திலும் ஒப்படைத்துவிட்டு நீ உன் நெஞ்சை லேசாக்கிக்கொள். உன்னை அடியோடு வீழ்த்திவிட்டதாக எண்ணி அகந்தையில் ஆடும் அந்த நம்பிக்கை துரோகிகள் நீ அடைபோகும் பிரம்மாண்டமான வளர்ச்சியைக் கண்டு அண்ணாந்து பார்த்து வியக்கும்படியான ஒரு விடியல் இதோ உன் வாழ்வில் தொடங்கப் போகிறது. என் சந்நிதியின் பவித்திரமான வேப்பிலை வீச்சும் எலுமிச்சையின் காவலும் தீர்க்கமான குங்கும மகிமையும் உன்னை சுற்றி ஒரு எஃகுக்கு அரணை உருவாக்கியிருப்பதால் இனி எந்த ஒரு வஞ்சகரின் நிழலும் உன் நிம்மதியை குலைக்க முடியாது. உடைந்த இதயங்களின் துண்டுகளிலிருந்துதான் எதற்கும் கலங்காத ஒரு அசாத்தியமான வைர வீரியம் பிறக்கிறது. அந்த வீரியத்தோடு நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு புதிய முயற்சியும் கோடிக்கணக்கான செல்வ வளங்களையும் லட்சுமி கடாட்சத்தையும் உன்னை நோக்கி ஈர்க்கும் பேராயுதமாக மாறும். தேவையில்லாத மனிதர்களின் அங்கீகாரத்திற்காக காத்திராமல் உனக்குள் இருக்கும் எல்லையற்ற பிரபஞ்ச பேராற்றலை மட்டும் நம்பி நிமிர்ந்து நட. உன் இல்லத்திலும் உள்ளத்திலும் பேரமைதியும் மாறாத சந்தோஷமும் நிரந்தரமாக நிலைத்திருக்க என் முழு ஆசையும் எப்போதும் உனக்கு துணையிருக்கும்.